ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் இளங்கோவன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் கரண்ட் வேர்ல்டு நியூஸ் அப்டேட் என்ன அப்படின்றத பற்றி தான் ஷார்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா, புட்டின் இருக்காரு. ஸோ அவர் வந்து அங்கே என்ன சொல்கிறாருன்னா, மின்னல் வேகத்தில், அதாவது லைட்னிங் ஃபாஸ்ட்டில் பதிலடி கொடுப்போம், ரிட்டாலியேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கெலாம் வந்து ஒரு பெரிய வார்னிங்கை கொடுக்குறாரு. ஸோ என்ன மாதிரியான வார்னிங் சொல்கிறாரு நம்ம பார்க்கணும். ஸோ என்ன அப்படின்னா, இங்கே வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற பிரச்சனையில் வெளியிலேருந்து யாராவது வந்து குறுக்கீடு செய்யணும்னு நினச்சாங்கன்னா அது வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஒரு த்ரெட், ஆபத்து மாதிரி தான். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து லைட்னிங் ஃபாஸ்ட்டில் நாங்கள் ரிட்டாலியேஷன் பதிலடி கொடுப்போம், மின்னல் வேகத்தில் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதோடு மட்டும் நிற்கல, ஸோ மின்னல் வேகத்தில் பதிலடி கொடுக்கறதுக்கு எங்கள் கிட்ட டூல்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டூல்ஸை பற்றி நாங்கள் வந்து பெருமை அடிச்சிக்க மாட்டோம். மற்றவங்க மாதிரி நாங்கள் அது வச்சுருக்கோம் இது வச்சுருக்கோன்ட்டு பெருமைலாம் பண்ணிக்க மாட்டோம், ஆனால் அதை யூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக வேகமாக அட்டாக் பண்ணுற மாதிரி டூல்ஸை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எப்போ அப்படின்னா, நீங்கள் இந்த பிரச்சனையில் குறுக்க வந்தீங்கன்னா அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ இதுக்கு மூலயமா தான் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யாரும் இன்டர்வென்ட் ஆகாதீங்க. ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி யூகேவில் ட்ரஸ் அவங்க பேசுகிறத நம்ம கவனிக்கணும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, புட்டினை வந்து தடுத்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா புட்டின் வந்து இந்த இடத்துல ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அதுக்கடுத்து யூரோப்பில் வந்து அடுத்தடுத்த இடத்துல வந்து இந்த மாதிரி பின்விளைகள் அதிகமாக இருக்கும், நிறைய நாடு மேலே அவர் போர் தொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவர் தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே, புட்டின் தடுத்து நிறுத்துறது தான் வெற்றி மாதிரி. ஸோ அதுக்காக எல்லாரும் அதிகமான வெப்பனை வந்து அங்கே அனுப்பணும். ஸோ வெப்பன்னா பீரங்கியிலேருந்து ஃபைட்டர் ஜெட் இதெல்லாம் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூகேவோட ஃபாரின் மினிஸ்டர் ட்ரஸ் சொல்கிறாங்க. ஸோ அப்போ இதே கருத்தை தான் இப்போ பார்த்தோன்னா antony blinken அவர் வந்து உக்ரைன் போயிருக்கும்போது சொன்னதை பார்க்கணும். ஸோ அதிகமாக நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஹெவி வெப்பன்லாம் தரோம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து ஓலா ஸ்கூல்ஸ் வந்து நம்ம ஜெர்மனியில் பார்க்குறோம் இல்லையா, அவரோட ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டு வெப்பன், ஹெவி வெப்பன்லாம் வந்து பீரங்கிலாம் தரத்துக்கு அவங்க பார்க்குறாங்க சொல்கிறோம். போலண்டு பார்த்தோன்னா அவங்க வந்து வெப்பன் தரேன்னு சொல்லிட்டு இப்போ எல்லா கண்ட்ரிஸும் அதிகமான வெப்பனை உக்ரைனுக்கு கொடுக்கறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ அப்போ இந்த தான் வந்து ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப நீங்கள் வந்து வெப்பன் கொடுக்குறது ஒரு ப்ராக்சி வார் இல்லை அப்படின்னா வந்து இது வந்து இன்னும் வந்து எரியிற இடத்துல அதிக எண்ணெய் ஊற்றி பெருசு பண்ணுறீங்க அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இது என்னென்னா, வாரை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து வெப்பனை இங்கே வந்து கொடுக்குறத நிறுத்துங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க சைடு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே அவங்க கொடுத்த வார்னிங், இன்னொரு வார்னிங்கை பார்த்தோம் நம்ம, தேர்ட் வேர்ல்டு வார் இல்லை நியூக்ளியர் வார்லாம் வரும், நீங்கள் இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்வால்வ் ஆக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம என்ன பார்க்கணும்னா, இப்போ யுனைடெட் நேஷனோடைய செக்ரட்டரி இருக்காரு ஆண்டனி குட்டர்ஸ் நேற்று வந்து புட்டினை பார்த்து பேசினார்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து உக்ரைன் போயிருக்காரு அவர். ஸோ உக்ரைனில் ஜெலன்ஸ்கியை பார்க்குறது. ஸோ இவர் சொல்கிற ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இப்போ வந்து சீரியஸாக இந்த மாதிரியான மீட்டிங்னால இந்த போரை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக மீட்டிங்ஸ்னால மட்டும் முடியாது. ஸோ யார் நினச்சா முடியும்னா, ரஷ்யன் ஃபெடரேஷன் நினச்சா மட்டும்தான் இந்த வாரை ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ அவரோட மீட்டிங் எதுக்கு அப்படின்னா, இந்த mariupol சிட்டிலேயே அங்கே வந்து இந்த ஸ்டீல் பிளான்ட்டில் நிறைய பேர், அதாவது உக்ரைனை சேர்ந்த போர் வீரர், டிஃபெண்டர்ஸ் இல்லை அவங்க இராணுவ வீரர்கள் இல்லை மக்கள்லாம் அங்கே மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்கள வெளியில் கொண்டு வரதுக்கு தான் இவங்க வந்து பேச்சுவார்த்தை இங்கே நடத்துகிறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ஜெலன்ஸ்கியும் அங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, அங்கே டிஃபெண்டர்ஸுக்கு, அவங்க உக்ரைன் சோல்ஜர்ஸுக்கு மட்டும் எதாவது ஆச்சு அப்படின்னா, ஏன்னா ஃபுல்லாக சுற்றி வச்சுட்டாங்க ரஷ்யா. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா நாங்கள் பேச்சுவார்த்தையிலேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஓவராலாக இதை ஒரு பார்க்கணும் அப்படின்னா, இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் என்ன தான் வந்து ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கூட இங்கே வந்து அவங்களுடைய திரும்ப வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் திரும்ப ரிப்பீட்டடாக அவங்க சொல்கிறத நம்ம கவனிக்கணும். என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைன் ஜெயிக்குது, ரஷ்யா வந்து தோக்குது அப்படின்றத வந்து அடிக்கடி ஒவ்வொரு லீடரும் அங்கே சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது வேணால் மோரல் பூஸ்டராக இருக்கலாம், பட் ரியாலிட்டி நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ரியாலிட்டியில் என்னென்னா, ரஷ்யா வந்து நினச்ச அளவு இடத்த அங்கே வந்து ஆக்குபை பண்ணல. உதாரணமாக சொன்னால், அவங்களுடைய தலைநகர் கியூவை பிடிச்சிட்டு அங்கே இருக்க ஜெலன்ஸ்கி அவங்களுடைய தலைமையிலான அரசெல்லாம் நீக்கலை அப்படின்னு அவங்க நினச்சதை அங்கே நடத்தலை அப்படின்னா கூட, ஆனால் அவங்க வந்து ஸ்டாப் ஆகலை ரஷ்யா அப்படின்றத பார்க்குறோம். என்னென்னா, ரஷ்யா வந்து ஸ்லோ ஆகிறாங்க நினச்ச அளவு போல், ஆனால் அதே சமயம் அவங்க வந்து ஸ்டாப்பும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ இது மூலமா என்ன சொல்ல வரோன்னா, ஸோ ஒவ்வொரு டைமும் வந்து அங்கே நம்ம வந்து கேட்குறோம். ஸோ ஒவ்வொரு சிட்டியாக வந்து டெஸ்ட்ராய் ஆகுது. வார் வந்து நெக்ஸ்ட் மந்த் போக நம்ம இப்போயே பார்க்குறோம். ஸோ பெரிய சிட்டி, ஒரு சிட்டி வந்து ஃபுல்லாக டெஸ்ட்ராய் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அது வந்து ரஷ்யாவோட கண்ட்ரோலில் பார்க்குது. ஸோ அப்போ வந்து எதிர்பார்த்த அளவில் இல்லைனாலும் கூட அதிக அளவில் இப்போ வந்து ரஷ்யா 2 மாதத்துக்கு அப்புறம் ஏற்கனவே இருந்ததை விட அதிகமான இடங்களை இப்போ வந்து அந்த ஈஸ்ட் சைடு டான்பாஸ், அந்த லுஹான்ஸ், அந்த ரீஜன்லாம் தாண்டி mariupol இந்த சிட்டிலாம் இருக்குல்ல, ஸோ இங்கெல்லாம் வந்து அதிக இடங்களை அவங்க பிடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வார் திரும்ப கண்டினியூஸாக போயிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம ஒரு சிட்டியை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆகிடுச்சுன்னா அங்கேருந்து அகதியாக மற்ற நாடுகளுக்கு போனவங்க திரும்பி அங்கே வரதுக்கான சான்ஸே கம்மியாகிடும். ஸோ அப்போ வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கொடுக்குற வெப்பன்ஸ் வந்து வாரை ஸ்டாப் பண்ணுதா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இல்லை. அப்படின்னு டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் இது ஸ்டாப் ஆகலை வார் அப்படின்றது தான் ரஷ்யாவை சொல்கிறதும். ஸோ அதுதான் அதே மாதிரி தான் நிறைய சிட்டி வந்து டெஸ்ட்ராய் ஆகிறதுலேருந்து
மக்கள் வந்து வெளியில் போகிறதுலேருந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த வாரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன தான் அப்படின்னு வழி அப்படின்னு பார்த்தா ஆப்வியஸாக சொல்லணும்னா ஸ்ட்ரெயிட்டாக சொல்லணும்னா 2 வழி தான். ஒன்று அப்படின்னு என்ன அப்படின்னா நேட்டோ அவங்களுடைய ஃபுல் படையோடு வந்து ஸோ இப்போ ரஷ்யா இங்கே உள்ளே இருக்காங்களா உக்ரைன் உள்ள அவங்க மேலே அட்டாக் பண்ணிவிட்டு ஸோ அப்போ வந்து அவங்கள வந்து நடுங்க செய்கிற மாதிரி நிறுத்துறாங்கன்னா இந்த வார் வந்து ஸ்டாப் ஆகும். எப்படி நேட்டோ இங்கே இன்வால்வ் ஆகலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். என்ன அப்படின்னா இப்போ வந்து ரஷ்யா சிரியாவில் இன்வால்வ் ஆகும்போதே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே லெஜிட்டிமேட் கவர்மெண்ட் சிரியா கவர்மெண்ட் எங்களை கூப்பிட்டாங்க அதனால நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரில் ரஷ்யா இன்வால்வ் ஆகிறாங்க. ஸோ அதே ஐடியாவை இவங்க வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் நேட்டோ. ஸோ இப்போ வந்து லெஜிட்டிமேட் கவர்மெண்ட் ஜெலன்ஸ்கி தானே, ஸோ அவர் சொல்கிறாரு நாங்கள் இங்கே வந்து அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இன்வால்வ் ஆகலாம். பட் ஆனால் அதனால் பிரச்சனை என்ன அப்படின்னா தேர்ட் வேர்ல்டு வார் ஆப்வியஸாக உண்டாகும். பட் நியூக்ளியர் வார்லாம் உண்டாகும் அப்படின்னு தான். ஸோ அதுக்கு பயந்து தான் நேட்டோ கண்ட்ரிஸ்லாம் டேரெக்டாக இதில் இன்வால்வ் ஆகலை, ப்ராக்சியாக இங்கே வந்து வெப்பன் மட்டும் இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன தான்னா ஸோ டிப்ளமேட்டிக் இமீடியட்டாக உட்காந்துட்டு என்ன தான் பிரச்சனை, ஸோ ரஷ்யாவோட பார்டர் என்ன, ஸோ இப்போ வந்து நேட்டோவோட எக்ஸ்பேன்ஷன் என்ன, இப்போ ரஷ்யாவோட செக்யூரிட்டி கன்சர்ன் என்ன, ஸோ இதெல்லாம் உட்காந்து எல்லோரும் பேசினாங்கன்னா இந்த வாரை வந்து ஸ்டாப் பண்ணலாம். பட் ஆனால் அதுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இல்லை. பட் வெறுமனே என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ உக்ரைன் ஜெயிச்சிட்டு இருக்குது ரஷ்யா தோக்குதுன்னு மட்டும் சொல்கிறாங்க. பட் ரியாலிட்டியில் அவங்க வந்து ஸ்லோவாக ப்ராக்ரஸ் ஆகிட்டு தான் போயிட்டுருக்காங்க ரஷ்யா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ செகண்ட் ஆப்ஷன் டிப்ளமேட்டிக்காக உட்காந்து பேசி இதை எப்படியோ தீர்க்கிறது தான் வந்து ஸ்டாப் பண்ணி இமீடியட் சீஸ் ஃபயர் மட்டும்தான் பிரச்சனையை சால்வ் பண்ணும். ஸோ அதே தான் நம்ம இந்தியாவோட ஸ்டாண்ட் அடிக்கடி நம்ம திரும்ப ரிப்பீட்டடாக சொல்கிறதும் 2 பேரும் வந்து ரிட்டர்ன் டு டிப்ளமேட்டிக் டேபிளுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இமீடியட் சீஸ் ஃபயர் அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதுக்கு இடையில் நம்ம இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா யுஎஸோடைய ஆண்டனி பிளிங்கன் திரும்பி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து இந்தியாவோட ஹிஸ்ட்ரியில் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இல்லை, ஸோ அதனால் பை சாய்ஸ்னால இவங்க வந்து ரஷ்யா கூட போயிட்டாங்க இந்தியா. பட் இப்போ நாங்கள் கூட இருக்கோம், அவங்களோட வந்து இம்பார்ட்டண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கோம் நம்ம. ஸோ அப்போ வந்து எங்களுடைய இம்பார்ட்டண்ட் பார்ட்னர் இந்தியா. ஸோ இனிமேல் வந்து அவங்க வந்து ரீகன்சிடர் பண்ணணும் ரஷ்யா கூட இருக்கிற உறவை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி பிளிங்கன் சொல்கிறார். ஸோ அவர் சொல்கிற இன்னொரு என்ன சொல்கிறாருன்னா நிறைய நாடுகள் வந்து ரீகன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஸோ இந்தியாவும் பண்ணணும் அப்படின்றது தான் சொல்கிறார். ஸோ இது எந்த இடத்துல இந்த மாதிரியான கொஷின் வருதுன்னா நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்கார்ல ஜெய்சங்கர், அவர் ஏற்கனவே நம்ம யூரோப்பியன் லீடர்ஸ்க்குலாம் சொல்ல பார்த்துருப்போம் நம்ம. அதாவது ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு வந்து ரிலையபிள் பார்ட்னர் அப்படின்றதையும், ஸோ அவங்க வந்து எப்பயுமே நீங்கள் யூரோப்பியன் லீடர்ஸ் வந்து இந்தியாவுக்காகவோ இல்லை ஏஷியாவில் நடந்த பிரச்சனைக்காக அவங்க வந்தது இல்லைன்னும் போது இந்தியா வந்து எப்படி அதுக்கு ரிப்ளை பண்ணும் அப்படின்றத பற்றி அவர் சொன்னதை பார்க்கும். ஸோ இன்னுமே அவர் ஒன்று சொல்கிறார் என்ன அப்படின்னா வந்து இந்தியா வந்து 75 இயர்ஸில் இந்தியா வேர்ல்டுக்கு வந்து ஒரு மக்களாட்சியில் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருந்திருக்கும். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு டிசிஷன் அப்படின்னும் போது நாங்கள் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்குமோ அதை பொறுத்து தான் எங்களோட டிசிஷன் இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோ இல்லை ஒரு கண்ட்ரி எடுக்குது அப்படின்றதுக்காக நாங்கள் அப்படியே இமிட்டேட் பண்ணுற மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு ஆமாம் இவர் சொல்கிற மாதிரியே நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட முடியாது. ஏன்னா அது வேணால் நம்மளை வந்து முன்னாடி நாங்கள் பண்ணிடலாம், பட் யாரையும் வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்லாம் எங்களுக்கு எண்ணம் கிடையாது. ஸோ எது இப்போ எங்களுக்கு நல்லதோ அதுபடி தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருப்போம் எங்களோட முடிவை, எங்களுக்கு எது நல்லதோ அதான். ஸோ அப்போ யாரையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நாங்கள் எந்த முடிவையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ உதாரணமாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை பண்ணுறதுக்காக நான் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அது மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன் என்னென்னா நம்ம முன்னாடி காலத்தெல்லாம் வந்து ஒரு முடிவு எடுக்கிறோன்னா இன்னொருத்தவங்க கிட்ட வெளி கண்ட்ரியிலேருந்து அப்ரூவல் வாங்கிட்டு பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்துச்சு. பட் ஆனால் இதெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ்லாம் இனிமேல் நம்ம பின்னாடி தள்ளியாச்சு. ஸோ இனிமேல் நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக எங்களுக்கு தேவையான முடிவை யாருடைய அப்ரூவலும் அனுமதியும் இல்லாமல் நம்ம எங்களுடைய நாட்டுக்கு தேவையானதை நாங்கள் எடுப்போம் அப்படின்றத சொல்கிறார். ஸோ உதாரணம் என்னென்னா நம்மளுடைய ஸ்டாண்ட் ரஷ்யாஸில் நம்மளுடைய ஸ்டாண்ட் அதோட நம்ம எவ்வளோ ஆயில் பை பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்துலாம் தான். ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இன்னொரு நியூஸையும் பார்க்கணும். என்னென்னா ரஷ்யா வந்து அவங்களுடைய ஆயிலெலாம் இந்த டைமில் இந்த 2 months டபுளாக சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க குவான்டிட்டியை விட ப்ரைஸ் ஆகிக்கினாலே அவங்களோட இன்கம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ யூரோப்பியன் யூனியன்லாம் இருக்காங்க அந்த கண்ட்ரிஸ் வந்து அதிக அளவுக்கு இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இன்னொரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், போலண்ட் பல்கேரியா யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ்க்கு கேஸ் சப்ளை ஸ்டாப் பண்ணி வார்னிங் கொடுத்தது. ஸோ அப்போ அது வந்து இப்போ என்னென்னா ஜெர்மனி பிக்கெஸ்ட் பையர் இல்லையா இப்போ யூரோப்பில். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஸோ ஒரு ஷார்ட் டைமில் நாங்கள் வந்து இமீடியட்டாக ரஷ்யன் ஆயில் டிபெண்டன்சிலேருந்து மூவ் ஆக பார்க்குறோம் அப்படின்றதுமே அவங்க சொல்கிறாங்க. பட் வந்து இப்போ அவங்களே தடை விதிச்சாலும் ரஷ்யாவோட ஆயிலுக்கு இல்லை ரஷ்யா ஸ்டாப் பண்ணாலுமே இப்போ பெரிய பாதிப்பு ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ண போகிறது ஜெர்மனியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் விலைவாசினால் அவங்களுடைய பொருளாதாரமே வந்து ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை போகும் அப்படின்னு தான். அதேமாரி ரஷ்யாவோட எக்கனாமியும் ரொம்ப பின்வாங்கும் அப்படின்னு தான். ஸோ இப்போவே என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய தடைகள்னால வேர்ல்டுலேயே அதிக அளவு தடைகளோட இருக்கிற நாடு யாருன்னு பார்த்தோம்னா ரஷ்யா தான். அதுக்கு அடுத்தது தான் ஈரான் இவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ தடைகளால் இருக்கிற ரஷ்யானால வந்து பெரிய அளவு அவங்களுடைய எக்கனாமி ஜிடிபியில் வந்து அடி வாங்குது. ஸோ 12%
குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 1990s ஆரம்ப காலம், அதாவது சோவியத் யூனியன் பிரிஞ்சிச்சு இல்லையா, ஸோ அந்த டைமில் எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை விட இல்லை அதுக்கு ஈக்குவலாக இல்லை அதை விட அதிகமாகவே இப்போ பாதிப்பை வந்து அங்கே பார்க்குறாங்க அப்படின்னு தான். ஏன்னா அவங்களுடைய ரூபில் மதிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே போகிறப்ப அவங்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா அதிகப்படியான வட்டி 9.5%லேருந்து 20% கிட்ட அவங்க வட்டி கொடுத்தாங்களே. ஸோ இந்த மாதிரி மெஷர்ஸ் வந்து அதை தடுத்து நிறுத்துச்சு. பட் இருந்தாலுமே இன்னும் அவங்களுடைய அதிகமாக ஜிடிபி வந்து குறையும், எக்கனாமி வந்து வீக் ஆகும் அப்படின்றது தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து ரஷ்யாவை என்ன சொல்கிறாங்கன்னா அன்ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ்லாம் வந்து ரூபில் அவங்க நாட்டோடைய இதிலே வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்க்கலாம், நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஹீட் வேவ், ஸோ அதிகமாக வெப்பம் சலனம் அதெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ் பார்க்குறோம். ஸோ எங்கே அப்படின்னா டெல்லி, அப்புறம் வந்து ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, சென்ட்ரல் இந்தியாவில் அதிகமாக ஹீட் வேவ்ஸ் இருக்கான். ஸோ 40 to 45 டிகிரி செல்சியஸ்னா கூட அந்த அளவு இருக்கான். ஸோ இயல்பையோட ஸோ லாஸ்ட்டு நம்ம ஒரு 100 இயர்ஸாக பார்த்தோம்னா அதை விட அதிகமாகவே இந்த பீரியடில் இருக்குது, ஒரு 2 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்குது ஹீட் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து யார் அதிகம்னா வந்து ஃபார்மர்ஸ், அப்புறம் வந்து டெய்லி ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா அவங்க, அதுக்கப்புறம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்களாம் ரொம்பவே பாதிப்புக்குள்ளாவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட்டு இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை இந்த ஹீட் வேவ்னால யாரெல்லாம் இதுக்கு எக்ஸ்போஸ் ஆனால் பாதிக்கப்படுவாங்க, ஏன்னா உயிருக்கே ஆபத்தாகிடும். ஸோ இந்த அதிகப்படியான ஹீட் வேவ்னால ஸோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக, எப்படி கோவிடுக்கு நம்ம வந்து பயப்படுறோமோ அதே மாதிரி இந்த ஹீட் வேவ் அதிகப்படியான ஹீட் வேவுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்தியா ஃபுல்லாக நிறைய இடத்துல அதிகப்படியான வெப்பம் ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ மழையும் கம்மியானது சில இடங்களில், அதுவுமே இது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நியூஸையும் பார்க்குறோம். ஸோ நாம்பளும் நம்ம தமிழ்நாடு இல்லை இந்தியா எல்லாருமே வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் இந்த ஹீட் வேவ்னால. ஸோ எவ்வளோக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு வந்து தண்ணி அதிகமாக குடிக்கிறது, இல்லை ஃப்ரூட்ஸ், இளநீ இந்த மாதிரி குடிச்சு நம்மளை வந்து இந்த ஹீட் வேவ்லேருந்து எப்படி பாதுகாக்க முடியுமோ பாதுகாத்துக்கணும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ வழியாக சொல்லிக்க விரும்புகிறோம். சரிங்க, உங்களுக்கும் நம்ம இந்த கொடுத்த தகவலை எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். மறக்காமல் இதை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.